இன்ஜின் I20 4 சிலிண்டர் கொண்ட பெட்ரோல் இன்ஜின். மேனுவல் டிரான்ஸ்மிஷன் பார்க்கும்போது 1197 சிசி, மேக்ஸிமம் பவர் 83 PS, மேக்ஸிமம் டார்க் 114.7 Nm. இதுவே I20 டிரான்ஸ்மிஷன்ல பவர் மட்டும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, அதாவது 88 PS. பெலனோல 2 இன்ஜின் ஆப்ஷன்ஸ் வருது. 4 சிலிண்டர் கொண்ட பெட்ரோல் இன்ஜின் 1197 சிசி, மேக்ஸிமம் பவர் 89.7 PS, மேக்ஸிமம் டார்க் 113 Nm. ரெண்டாவது இன்ஜின் ஆப்ஷன் 4 சிலிண்டர் கொண்ட CNG இன்ஜின் 1197 சிசி, மேக்ஸிமம் பவர் 77.5 PS, மேக்ஸிமம் டார்க் 98.5 Nm. I20 மைலேஜ் பார்க்கும்போது 16 20 கிலோமீட்டர்ஸ் கிடைக்கும். இதுவே பெலனோவோட மைலேஜ் பார்க்கும்போது 22 30 கிலோமீட்டர்ஸ் கிடைக்கும். இன்ஜின் கம்பேர் பண்ணும்போது பெலனோ தான் பெஸ்ட் ஆப்ஷன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.